Thank you very much for accepting our invitation to come here today. I would specially thank Mr. Veeraswamy, Mrs. Veeraswamy and his family for accepting our invitation to do what I think is a social service. இங்க நீங்க பாத்தீங்கன்னா இங்க ஏஜ் நோ பார்னு போட்டிருக்கு. And that is what we are trying to do. We are trying to say that in any surgical procedure which is essential, age is no longer a bar. If somebody has a problem which has to be solved, we do not look at the actual number of the age. That is not necessary nowadays. Because technology and medical science has progressed so much. We operated on Mr. Veeraswamy for a condition called trigeminal neuralgia. I'll just give you a small brief on what it is and then you can hear from the patient himself on what he suffered. But I'll just give you a small background on this. We have a nerve called the trigeminal nerve which takes sensation from the face to the brain. So this is called the trigeminal nerve. So all sensation from the face, from the left side of the face goes to the brain, right side of the face goes to the brain. And trigeminal neuralgia is a pain condition where you have a shock-like pain. It's an electric shock-like pain. Somebody who has not suffered it cannot imagine that pain. It's a shock-like pain which comes by anything. You touch the face, you'll get the pain. There is the AC blast, you'll get the pain. You open your mouth, you'll get pain. You try to eat, you'll get pain. So any sensation is felt like pain. And this is called trigeminal neuralgia. How do we diagnose it? It is only by what the patient says that we make a diagnosis. It's very classical. ஒரு தடவை ஒரு பேஷண்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா, தேர் ஸ்டோரி நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆல் ஆஃப் யூ கேன் டயக்னோஸ் ட்ரைஜெமினல் நியூராலஜி, பிகாஸ் இட் இஸ் ஸோ கிளாசிக். அண்ட் தென் வி டூ அன் எம்ஆர்ஐ ஜஸ்ட் டு மேக் ஷுர் த பேஷண்ட்ஸ் காஸ் ஃபார் த ட்ரைஜெமினல் நியூராலஜியா, வாட் இஸ் இட்? இஸ் இட் அ ட்யூமர்? இஸ் இட் சம்திங் எல்ஸ்? இஸ் இட் ஃப்ளூயிட்? What is it? So that we don't miss any problem that is causing it. Most often, if there is no tumor, cyst or anything, the cause is what is called neurovascular conflict. Medically, that's a big word. But basically what it means is that there is a blood vessel which is sitting in direct contact with the nerve. Now, so what? It is a normal blood vessel, normal nerve. But the problem is that ratta kolaoda thudippu irukumla, the pulsation of the blood vessel. When a pulsation goes on hitting a nerve, the nerve gets irritated. If somebody sitting next to you goes on tapping you, for some time you will be quiet. Adukapra பக்கத்து இன்னொரு பக்கத்தில் யாராவது உட்காந்து ஏதாவது ஹலோன்னு சொன்னாலே சல்டுன்னு விழுவேன். அதே மாதிரி த பிளட் வெசல் இஸ் பல்சேட்டிங் அண்ட் இரிட்டேட்டிங் த நர்வ் ஸோ மச் தட் எனி சென்சேஷன் விச் த நர்வ் கெட்ஸ் இட் இஸ் டிரான்ஸ்மிட்டட் டு த பிரெயின் அஸ் தோ இட் இஸ் பெயின். அண்ட் திஸ் இஸ் வாட் இஸ் கால்ட் ட்ரைஜெமினல் நியூராலஜியா. த காஸ் இஸ் த பிளட் வெசல் விச் இஸ் ஹிட்டிங் ஆன் த நர்வ். And therefore, all sensation is felt like pain. Now, how do you treat this generally? Generally, the first and the best treatment is medicine. And there is only one medicine which actually works. That is called carbamazepine. That works. It should be given in small doses, starting with small doses. But there are some patients in which the medicine does not work. Or despite taking a lot of medicine, the patient still gets pain, or
medicine side effects happen, therefore the patient cannot take. And this has to be taken lifelong if you are going to take medicine. So very often patients, when they are young, they start it very enthusiastically, but somewhere along the way, அதான் வலி இல்லையா நிறுத்திடலாம். So they stop it. So the pain comes back with a rebound which is almost double and then becomes very difficult to control. So when the patient's pain does not get controlled by medicine, you have to have some procedure or intervention. That is very clear. Now what are the types of procedures and interventions? One is surgery, which is called microvascular decompression, which I am going to talk to you about, which we have done on Mr. Veerasamy, which is physiological, which means all that we do in the surgery is, I told you there is a blood vessel on the nerve. All that we do is move it away from the nerve. Simple. Normal blood vessel, normal nerve, we don't destroy anything, we don't cut anything, we only move it away. That is physiological. We are not damaging anything. There are lot of other procedures which are so-called minimally invasive because they use needles and other things, but which destroy. So therefore they are called ablative procedures. So they are destructive procedures. It can be glycerol injection, radio frequency, gamma knife. There are many like that which are available. But in my mind, I do not like to destroy what nature has given normally. Why should you destroy? It is so easy to destroy but very difficult to build. So the microvascular decompression surgery is something which should be done and gives the best long-term results. That is also important. This gives the best long-term results of all interventions. Other interventions give good results, but most often they have a high recurrence rate. So what do? We make a small incision behind the ear. And then we make a small opening in the bone. Mr. Veerasamy, if you look at him, meet him in some wedding reception, you can't even know that he's been operated. Because there's no, you can't see it on his face. And then if this is the blood vessel which is hitting on the nerve, we move it away and put some muscle which is a tissue which is locally got from the incision to move the vessel away. So this is from another person's surgery, where if this is a blood vessel, this is the nerve. So this is, and this surgery is done with a operating microscope under very high magnification. Apdina, something which we see, we magnify it about 10 times, 15 times. An example is, I'm sure all of you have seen the movie Dalapati. Have all of you seen? Yes? Yes, sir. There is one scene there where Rajinikanth is following his mother into the temple. And ore or Mallipu falls on the floor. Remember that scene? And then the camera zooms into that Mallipu so that the entire field or entire screen is only that Mallipu. So what happens, you can see all the details of the Mallipu, and that is what is microscopic surgery. Puriyada? So you can see every detail, and that is the best part. So when we see like this, it is not so big, it is actually small, and the instruments which we use are less than a millimeter in size at the tip. They are 0.3 millimeter, 0.6 millimeter, andamadri. So they are very fine. And therefore, this is how we see it, and the nerve is pushed away. So you can see a nerve sometimes, you can see it is like a groove here. It is almost like a hill here, the nerve. That's badly affected, and then it becomes very nice here. Now, Mr. Veerasamy had a MRI like this. You can see this long black thing. That's a blood vessel. He had a large blood vessel which was pressing on the nerve.
And this is his surgery. I'm sorry, Mr. Veerasamy, I'm showing you your surgery. I hope you don't mind. So, we do this like this. The large vessel is here, and that's the nerve, right, which is pushed right on top. So, under very delicate circumstances, we operate. That's the basilar artery there. And then we push the tissue between the nerve and the vessel and move it away. So there is no need to worry. This is the message which I want to give. There is no need to worry if there is trigeminal neuralgia, because there is a long-term solution. The surgery is a very delicate surgery. It's a very delicate surgery. It's a procedure which has the best results for long-term cure. And it is also safe. We have in our department over years done more than 500 such procedures. So we have got the experience, the technique, the technology to make it a safe surgery. And finally, what I would say, this is not a tumor which is going to kill the patient. This is a pain which affects quality of life. ஒருத்தருக்கு வந்து உயிர் போகிற மாதிரி வலி இருந்ததுன்னா அது லிவிங் இட் செல்ஃப் பிகம்ஸ் ஹெல். தேர்ஃபோர் இட் இஸ் வெரி நெசசரி, வாட் எவர் தி ஏஜ், வி ஷுட் கிவ் தெம் அ கியூர், வி ஷுட் கிவ் தெம் அ லாங் டேர்ம் கியூர். அண்ட் தட் இஸ் த மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் அஸ் அ டாக்டர். அஸ் அ டாக்டர் யூ மஸ்ட் ஹெல்ப் த பேஷண்ட், நாட் சே ஐ கேன் டூ திஸ் வெரி வெல். தட் இஸ் நாட் தி ஐடியா. யூ மஸ்ட் ஹெல்ப் த பேஷண்ட். So if you help a patient get rid of their pain, you have done your job as a doctor. And that is what. And age is not a bar for that. Ah, aravadachu inime enna na inime enna na vali irke pa, how can I live life? 70 achu, so what? That is the time you need to live life. And currently speaking, all over the world in medical science, old age, the definition of old age has gone from 60 to 75, because that's how medical science has progressed. But I would like now, I have told you something medically about it, but I would like you to hear from Mr. Veerasamy now. Can just give him the mic. My name is Veerasamy. I am 85 years old. The March month, 85 நான் இன்னைக்கு இந்த இடத்துல உட்காந்து உங்கள் கூட பேசுகிறேன்னா இந்த மாதிரி. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் டாக்டர் ஸ்ரீபர். அந்த ட்ரைஜெமினல் நியூரால்ஜியான்னு அவர் சொல்கிறாரு, அது இப்போ தெரியும் எனக்கு. அதனால் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன், பல வருஷங்களாக கஷ்டப்பட்டுருக்கேன். இன்னும் சொல்ல போனோம்னா 15 வருஷமாக கஷ்டப்பட்டுருக்கேன். ஆரம்ப காலத்தில் அது என்ன காரணத்தில் வந்தது தெரியல, ஒரு நாளைக்கு சாப்பிடும்போது திடீர்னு இப்படி ஒரு ஷாக் அடிக்கிற மாதிரியும். இந்த இடத்துல இன்னொன்று சொல்கிறேன், எல்லாருக்கும் உப்புன்னா என்ன, திரிப்புன்னா என்ன தெரியும், ஏன்னா சாப்பிட்ருக்கோம். ஷாக்குன்னா என்னங்கிறது, இட் கேனாட் பி எக்ஸ்பிளைன்ட், இட் ஹாஸ் டு பி எக்ஸ்பீரியன்ஸ்ட். வயரை தொட்டு அது விழுக்கும்போது தான் ஷாக்குன்னா என்னென்னு தெரியும். சொன்னால் புரியாது, சொல்லவும் முடியாது, விளக்கவும் முடியாது. அந்த முதல் வரும்போது அதான் அது ஒரு 3-4 மாதத்துக்கு ஒரு தடவை, அப்புறம் ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை, ஒரு 1 மாதத்துக்கு 2 தடவை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வருஷம் ஆக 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 இன்க்ரீஸ் ஆச்சு. ஐ திங்க் ஃப்ரம் 1998, ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து அதனுடைய வீரியம் அண்ட் ஃப்ரீக்வன்சி அடிக்கடி வருது, அது ஜாஸ்தி ஆகிட்டு. எனக்கும் வயசும் கூட்டிகிட்டே போச்சு. அப்போ தான் நான் வந்து இதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும், இருக்கக்கூடாது அப்படின்னு. அது என்ன காரணம்னா, அது காலையில் எழுந்திருக்கும் போது பெட்டில் எப்படியும் ஒரு கையை வச்சு இப்படி படுத்து தான் எழுந்திருக்கணும், அப்போ ஆரம்பிக்கும். எழுந்திருக்கும் போது பழியிருந்து ஒரு அடி அடிக்கும், சாரி அப்படின்னு பல் தேய்க்கிறதுக்காக இந்த ப்ரஷ் எடுத்து வச்சோம்னா பழியிருந்து ஒரு அடி அடிக்கும். அடுத்தது
சாப்பிட உட்காந்து பல்லு படக்கூடாது, பல்லு பட்டுதுன்னா அடிக்கும், டிவி பார்க்க முடியாது, கம்ப்யூட்டர் லேப்டாப்ல ஒர்க் பண்ண முடியாது, ஒரு போன் வந்ததுன்னா பேச முடியாது. பேசும்போது ஒரு ரெண்டு வார்த்தை பேசும்போது திடீர்னு, அதுதான் அவர் டாக்டர் சொன்ன மாதிரி எப்போ வரும்னு தெரியாது, திடீர்னு அந்த ஷாக் அடிக்கும். அந்த பக்கத்தில் இருக்கவங்க என்ன நடப்பாங்கன்னா, என்ன இந்த ஆள் பேசும்போது திடீர்னு கட் பண்ணுறாரு நினைப்பாங்க, அவங்களுக்கு நம்மளை பற்றி தெரியாது. டாக்டர் சார் சொன்ன மாதிரி அந்த மருந்து எங்களுக்கு செக்ரிட்டால்னு பேர், அந்த ஒன்று தான் எனக்கும் தெரிஞ்ச மருந்து. அது ஆரம்ப காலத்தில் டாக்டர் வந்து அதுலேயும் நான் முதல் முதல்ல அந்த வலி வந்து பல்வலின்னு நினைச்சிட்டு பல் டாக்டர்கிட்ட போனேன். அவர் தான் பார்த்துக்கிட்டு, வீராசாமி இனிமேல் பல் டாக்டர்கிட்ட போகாத, இது பல் வலி இல்லை, இது நரம்பு வலி, யூ கோட் ஏ நியூரோ. அப்போ 100 mg காலம்பரை 200 mg டிக்கெட்டால் ஆரம்பித்தேன். வலி கூட போக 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 1200 mg வரும் சாப்பிட்டு பார்த்துட்டேன். அதனுடைய பக்க விளைவுகள் டாக்டர் சொன்ன மாதிரி தூக்கம் வரும், தள்ளாடு உடம்பு, வீட்டுக்குள்ளேயே நடக்க முடியாது, நடந்தால் வந்து கீழே விழுந்துருமேனு ஒரு பயம் வரும், படுக்க முடியாது, ஏன்னா ஒரு பக்கம் தான் படுக்க முடியும், இந்த பக்கம் படுத்தா வைக்கும், பேச முடியாது, டிவி பார்க்க முடியாது, ஒரு நடைப்பிணம் மாதிரி, அதாவது யூ லூஸ் யுவர் கான்ஃபிடன்ஸ், யுவர் கான்ஃபிடன்ஸ் இஸ் டோட்டலி ஷாட்டர்ட். எதுக்காக நம்ம இப்படி இருக்கோம், ஒன்றுமே பண்ண முடியாமல் ஒரு நடைப்பிணம் மாதிரி இருந்த என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற ஒரு இந்த இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் சொல்லுவோம் இல்லையா, ஒரு குற்ற உணவுன்னு சொல்ல முடியாது, அதை வந்து ஒரு அந்த அந்த பய ஒரு பய உணர்வு. அப்போ தான் வந்து என்னுடைய மாப்பிள்ளை மிஸ்டர் ரவிசங்கர் ரோட்டரி இருக்கார், அவர் சொன்னார், நீங்கள் இப்படி கஷ்டப்படுறீங்களே நம்ம டாக்டர் ஸ்ரீதரை போய் பாருங்கள். அப்போ தான் நான் ஸ்ரீதரை, அவர் தான் சொன்னார், அவர் சொன்னதை அப்படியே சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் டாக்டர் பார்த்தது சாப்பிட்டதெல்லாம் வந்து எப்படி, காவேரி இருக்குது தலை காவேரி குடகுலேருந்து வருது கீழே, வர வர முன்னாடி KRSங்கிறாங்க, அப்புறம் வந்து மேட்டூர் டாங்கிறாங்க, அப்புறம் கல்லணாங்கிறாங்க, ஒரு இடத்துல வந்து அது பிரியது, அரசலாறு புரசலாறு இவங்க பண்ணி இந்த ஒன்று ஒன்று அப்படி எப்படி இந்த மூடி வைக்கிறது, இட் இஸ் நாட் அ பர்மனன்ட் க்யூர், இட் இல் அகெயின் கம் அப். அதே மாதிரி அப்புறம் சொன்ன அந்த ரேடியோ ஃப்ரீக்வன்சியை நான் ரெண்டு தடவை பண்ணிட்டேன், 2 மாதம் 3 மாதம் இருக்கும், திருப்பி மறுபடியும் ஆரம்பிக்கும், மறுபடியும் வரும். இதனுடைய பர்மனன்ட் அண்ட் ஃபுல் செட்டில்மெண்ட் க்யூர்னாக்க டாக்டர் சொன்ன மாதிரி அந்த ரெண்டு இந்த ரத்த குழாயும் நரம்பையும் ஒன்று ஒன்று பிரிக்கிறது தான். எனக்கும் ஆரம்பத்தில் பயமாக இருந்தது, குடும்பத்தாரர்களுக்கும் கொஞ்சம் பயமாக இருந்தது, என்ன வயசாகிட்டுதுன்னு சொல்லி. ஏன்னா இந்த ஆப்ரேஷனை வந்து அக்டோபர் 25 போன வருஷம் 2023 தான் பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி டாக்டர் சார் வந்து என்னுடைய வயசின் காரணமாக பாக்கி சில டெஸ்ட்லாம் பண்ண சொன்னால் எல்லாத்தையும் பண்ணினேன். அப்புறம் எனக்கு அவரை பார்த்து ஒரு 3-4 தடவை பேசினோடனே எனக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்தது. வீட்டில் உள்ளவங்களும் இங்கே அதே தான் சார் டாக்டர் சொன்னார், இது நீங்கள் வந்து இல்லைன்னா பர்மனெண்ட்டாக லைஃப் லாங்காக இந்த டெக்ரிட்டால் சாப்பிட்டு தான் இருக்கணும், வேறு ஒன்றும் வழி கிடையாது, அதுக்கு தினம் தினம் செத்து பழைக்கிறதுக்கு பதிலாக நம்ம டாக்டர் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லி பண்ணிட்டேன். ஒரு 4 மணி நேரம் ஆச்சு, எங்கேருந்து வேணாலும் சொல்லுவேன், எனக்கு திருப்பி உயிர் கொடுத்தார் அவர். அவ்வளோ ஒரு மோசமான கண்டிஷன் தானே. ஆக்சுவலாக ஒரு டாக்டர் ஒரு லேடி டாக்டர் பேசும்போது பெண்களுக்கு பிரசவத்தின் போது என்ன வலி வருமோ அதை போல 10 பங்கு அதிகமான வலி வரும். இந்த அதான் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த வலியை பற்றி வாயால் சொல்லி பிரயோஜனம் இல்லை, அது எக்ஸ்பீரியன்ஸ் தான் தெரியும். அவர் வந்து என்ன ஒரு மறுபிறவி திருப்பி ஒரு உயிர் கொடுத்த மாதிரி என்ன அவர் பண்ணி வச்சார். அவர் என்னுடைய உயிருள்ளவரில் நான் அவரை மறக்க மாட்டேன். அவர் சொன்ன மாதிரி இப்போ தான் எனக்கு தெரியுது, ஏஜ் இஸ் நாட் அ பார், இந்த கஷ்டப்பட்டுட்டே இருக்கிறத விட அதனால் வந்து லோ ரிஸ்க், இது மூளையில் ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரியோ அந்த மாதிரியோ இல்லை, நீங்கள் தைரியமாக பண்ணிக்கோங்க, ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லி ஒரு கான்ஃபிடன்ஸை கொடுத்து எனக்கு அவர் ஒரு உற்சாகப்படுத்தி ஒரு ஒரு அந்த டீம் ஃபுல்லாக அவ்வளோ ஒரு நல்லா பழகி. அதுக்கப்புறம் நான் 3 நாள் ஆஸ்பத்திரியில் இருந்தேன், என்ன அப்படி நல்லா கவனித்து ஒரு திருப்பி ஒரு பழைய வீராசாமியாக திரும்பி வந்தேன் அந்த ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு. அதை நான் பெருமையாக சொல்லிக்கிறேன்,
அது எனக்கு அந்த மாதிரி ஒரு ஊர் கொடுத்ததுக்கு காவேரி ஹாஸ்பிட்டல் கோயிலம்பாக்கத்துக்கும் டாக்டர் ஸ்ரீதர் சாருக்கும் ஆயுசு உள்ளவர்கள் சொல்லு. எல்லாரும் சொல்லுவாங்க நான் பெற்ற இன்பம் வையகம் பெருகன்னு. நான் சொல்கிறேன் நான் பெற்ற துன்பம் என்னுடைய எதிரிக்கு கூட வரக்கூடாது. அவ்வளோ ஒரு குடும்பம், அவ்வளோ ஒரு தாக்கம் அதனோடது. அதில் என்ன மீட்டு கொடுத்துருக்கார். என்னுடைய மனமார்ந்த நன்றி டாக்டருக்கு சொல்கிறேன். வணக்கம். ராம் ராம். நமஸ்காரம். நான் வந்து இவருக்கு முன்னாடி எப்படி இருந்தார்னாக்க, ஆக்சுவலாக அவர் ராஜ நட அப்படி தான் கம்முனே நடப்பார். அப்புறம் இந்த டெக்ரிட்டால் சாப்பிட்டு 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 தூங்கி தூங்கி தூங்கின்னு இருந்துட்டு அவர் எப்போ பார்த்தாலும் சோம்பேறியாக ஆகிட்டார். ஒரு தரம் தூக்கத்தில் எழுந்திருந்து கீழே விழுந்து 7 ஸ்டிச்சஸ் போட முடியுமா எடுத்து. அதனால் ரொம்ப பயந்துட்டு எப்போ பார்த்தாலும் அவரை தொட்டுண்டு நடந்துகிட்டே இருப்பேன். எங்கேயாவது விழுந்துரு வரோ விழுந்துரு வரோன்னுட்டு. இதில் என்னடான்னா அவரால் சாப்பிட முடியல பேச முடியலங்கிறனால ஒருத்தரோடையும் மிக்ஸ் பண்ணுறதையே விட்டுட்டார். எங்கேயும் போக மாட்டார். ஒருத்தர் வந்தாலுமோ அவருக்கு பிடிக்கலை. ஏன்னா நம்ம ஒருத்தரோடையும் பேச மாட்டேங்கிறோம் சாப்பிட மாட்டேங்கிறோம், அவளோட ஒன்றுமே மிக்ஸ் பண்ண முடியலையேன்னு. எனக்கே ரொம்ப பாவமாக இருந்தது. அவர் சாப்பிடாததுனால நம்மளுக்கும் ஆசில் ஒன்றும் பண்ணி சாப்பிட்றதுக்கும் பிடிக்காது. இதில் ஒரு ஸ்டேஜில் என்னாச்சுன்னாக்கா அவர் ஒரு ஸ்ப்ரே பண்ணிட்டாக்கா கொஞ்சம் ரிலீஃப் இருக்கும்னு சொல்லலான்னுட்டு அதை ஸ்ப்ரே பண்ணிப்பேன். அது பண்ணிண்டாக்க ஒரு 10 நிமிஷம்தான் அந்த வலி தாங்கும். அதுக்குள்ளே அவர் எத்தனை அவசரம் அவசரம் அவசரமாக சாப்பிடுவார் தெரியுமோ. அதை பார்த்தா ரொம்ப அழுக வரும் எனக்கு. ஐயோ இப்படி கஷ்டப்படுறாளே, இந்த கஷ்டம் எனக்கு வரக்கூடாதுன்னா அம்மா அதை மட்டும் சொல்லவே சொல்லாத. உனக்கெல்லாம் வந்தால் நீ தாங்கவே முடியாது, ஒத்துக்குமே வரக்கூடாது இதுன்னு வேண்டிக்கிறேனா அப்படின்பார். இப்போ வந்து எங்களுக்கு பகவான் மனுஷ ரூபேன்னு சொல்கிறதுக்கு டாக்டர் ஸ்ரீதர் தான் எங்களுக்கு தெய்வமாக வந்து அவரை பழைய வீராசுவாமியாக எங்களுக்கு கொடுத்து இவ்வளவு சந்தோஷமாக நாங்கள் இருக்கோம்னாக்க அதுக்கு டாக்டர் ஸ்ரீதர் தான் காரணம். எங்களுக்கு டைமும் நல்ல டைம் வந்து அவரை பார்க்க முடிஞ்சுது. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சது அந்த ஆப்ரேஷனும். ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். இப்போ நாங்கள் இப்போ ஒரு 10 டேஸ் முன்னாடி ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தவன் எல்லாருக்கும் அவ்வளோ சந்தோஷம். உங்களோட பழைய பேச்சு சிரிப்பு எல்லாம் வந்துடுத்து, நடையும் வந்துடுத்து அத்திம்பே அப்படின்னு விட்டு எல்லாரும் ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணேன். ரொம்ப சந்தோஷம் வாழ்க்கும். அதனால் இது வந்து எங்களுக்கு மறுபிறவி கொடுத்த டாக்டருக்கு எங்களோட நன்றியை மனப்பூர்வமாக தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம்.